Hello children, welcome to Star Up Hope Academy. Today we are going to see 4th standard English term 3 unit 1 let us build. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ லெசனில் பறவைகள் விலங்குகளோட சவுண்டு பார்க்க போகிறோம். ஓகேவா சில்ட்ரன்? லெட்ஸ் see பிக்சர்ஸ் பாருங்கள். வாட் சவுண்ட் டஸ் தி பேரட் மேக்? பேரட் என்ன சத்தத்தை எழுப்பும்? பேரட் எப்படி சத்தம் போடும்? கீ கீ கீன்ட்டு இல்லையா? அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. கீ கீ கீ. டிட் யூ நோ தட் சவுண்ட் இஸ் கால்டு டாக்? அதாவது சவுண்டு தான் பேச்சு, அதாவது ஒலி தான் பேச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. லைக் தட் த சவுண்ட் மேட் பை அனிமல்ஸ் ஹாவ் நேம்ஸ். இதே போல் அனிமல்ஸ், அதாவது விலங்குகள் எழுப்புகிற சவுண்டு கூட ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. கம் லெட் அஸ் லேர்ன் தம். நம்ம இப்போ அதை படிக்கலாம். ஓகேவா சில்ட்ரன்? இங்கே பிக்சரில் பார்க்குறீங்களா, 2 பேரட் இருக்கா? 2 பேரட்டும் பேசிக்கிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு பாருங்கள். ஹை, ஐ டாக் பியூட்டிஃபுல்லி. ஃபஸ்ட்டு இருக்க பேரட் என்ன சொல்லுது? நான் அழகாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு இந்த பக்கத்தில் இருக்கிற பேரட் என்ன சொல்லுது பாருங்கள். ஐ டூ வில் டாக். நானும் நல்லா பேசுவேன் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் சொல்லுது பாருங்கள், போத் அப்பஸ் டாக். நம்ம 2 பேருமே பேசுகிறோம். லெட் அஸ் see வாட் அவர் ஃப்ரெண்ட்ஸ் do. நம்ம பார்க்கலாம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி பேசுகிறாங்க அப்படின்ட்டு. ஃபஸ்ட் இங்கே யார் இருக்கா பாருங்கள், மங்கி. மங்கி என்ன சொல்லுது பாருங்கள், ஐ சேட்டர். சேட்டர்னாலும் உரையாடுறது, ஓகேவா? ஆனால் என்ன பேசுதுன்னு நமக்கு புரியாது, அதுதான் சேட்டர் அப்படிங்கிறது. அடுத்து பாருங்கள், எலிஃபண்ட். ஐ ட்ரம்பட். ட்ரம்பட்னா அப்படி எக்காலம் போல் சத்தம் போடுறது. அடுத்து பாருங்கள், லயன். லயன் என்ன சொல்லுது பாருங்கள், ஐ ரோர். ரோர்னா கெர்ச்சிக்கிறது. கவு என்ன சொல்லுதுன்னு பாருங்கள், ஐ மூவ். தட் மீன்ஸ் மாடு கத்துறது நீங்கள் கேட்டிருக்கீங்க இல்லையா? எப்படி கத்தும்? அம்மான்னு கத்தும் இல்லையா? அதுதான் அப்படி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கோட். கோட் என்ன சொல்லுது பாருங்கள், ஐ ப்ளீட். ப்ளீட்னாலும் கத்துறது தான், அதாவது மேனு கத்தும் இல்லையா? அதுதான். நெக்ஸ்ட்டு ஸ்னேக் என்ன சொல்லுது பாருங்கள், ஐ ஹிஸ். ஸ்னேக் எப்படி சத்தம் போடும்? ஸ்ன்னு சத்தம் போடும். அதுதான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் சவுண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். லெட் அஸ் லேர்ன் சம் மோர் சவுண்ட்ஸ். டாக்ஸ் பார்க். பார்க்னா குலைக்கிறது. டாக் என்ன எப்படி சத்தம் போடும்? லொல் லொல் லொல்லுன்னு போடும் இல்லையா? அதுதான் பார்க். பார்க்னா குலைத்தல். ஹார்ஸ். ஹார்ஸ்னால் குதிரை. குதிரை எப்படி சத்தம் போடும்? அது கனைக்கும். நெய், அதுக்கு பேர் என்ன? நெய். டாங்கி. டாங்கினா கழுதை. கழுதை கத்தும். ப்ரே, அதுக்கு பேர் என்ன? ப்ரே. அடுத்தது பாருங்கள், ரேபிட்ஸ். அதோட சத்தத்துக்கு பேர் ஸ்குவீக். ஸ்குவீக்குங்கிறதும் கீச் கீச் கீச்சுன்னு சத்தம் போடும் இல்லையா? அதுதான் ஸ்குவீக். பிக்ஸு. பிக்ஸ்னா பன்றிகள். பன்றியோட சத்தம் கிரண்ட். கிரண்ட்னா உருமுறது. அடுத்து பாருங்கள், கேட்ஸ். கேட்ஸ்னால் பூனைகள். அதோட சத்தம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? மியூ, அதாவது மியாவ் மியாவுன்னு கத்தும் இல்லையா? அதான் மியூ. அடுத்து பாருங்கள், இங்கே பீஸ் தந்திருக்காங்க. பீஸ்னா என்னது? தேனீக்கள் இல்லையா? அதோட சத்தம் கேட்டிருக்கீங்களா? அப்படி முன்னு இறைஞ்சிக்கிட்டு வரும், இறையிறது. அதுக்கு தான் ஹம். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், டக்ஸு. டக்ஸுனா வாத்துக்கள். வாத்தோட சத்தம் உங்களுக்கு தெரியுமா? தெரியும், அப்படி தானே? அது எப்படி சத்தம் போடும்? குவாக் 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 சத்தம் போடும் இல்லையா? அதான் குவாக். அவுல்ஸ். அவுல்ஸ்னால் ஆந்தைகள். ஆந்தைகளோட சத்தத்தை கேட்டிருக்கீங்களா நீங்கள்? ஆந்தைகள் இருட்டாக இருக்கிற சமயங்களில் சில நேரம் அப்படியே ன்னுட்டு இறைஞ்சிட்ருக்கோம். அதுதான் ஹூட் அப்படிங்கிறது. ஃப்ராக்ஸ் க்ரோக். ஃப்ராக்ஸோட சத்தம் கேட்டிருக்கீங்களா? மழை காலங்களில் க்ரோக் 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 க்ரோக்குன்னு சவுண்டு கேட்கும் இல்லையா? அதான் க்ரோக். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஸ்பேரோ. ஸ்பேரோனா சிட்டுக்குருவி. கிரிப்பு. அதோட சவுண்டு பேர் கிரிப்பு. சிட்டுக்குருவி சத்தம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? கிச் கிச் கிச்சுன்னு சத்தம் போடும் இல்லையா? அடுத்து பாருங்கள், காக்ஸ். காக்ஸ்னால் சேவல். அதோட ஒலி க்ரோ. ஓகேவா சில்ட்ரன்? இப்போ உங்களுக்கு இந்த அனிமல்ஸ், பேர்ட்ஸோட ஒலி என்னன்னு தெரிஞ்சிச்சு இல்லையா? நெக்ஸ்ட் இதோட எக்ஸசைசஸை பார்க்கலாம். மேட்ச் த அனிமல் வித் இயர் சவுண்டு. அதாவது அனிமல்ஸ்க்குரிய சவுண்டுக்கு சரியான அனிமலை மேட்ச் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த சவுண்ட்ஸ் எல்லாம் ரீட் பண்ணிக்கலாம். ப்ரே. ப்ரேனா கத்துறது. க்ரோக். தவளை க்ரோக் க்ரோக்குன்னு கத்தும் இல்லையா? அதான். அடுத்து பார்க்குனா குலைக்கிறது. ஹம்னா இறையிறது. நெய்னா கனைக்கிறது. ஓகேவா? இப்போ அந்தந்த அனிமல்ஸ்க்கு நேர நம்ம அதோட ஒலிக்கு நேர் நம்ம லைன் ட்ரா பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், குதிரை. நெய்.
குதிரை கனைக்கும் இல்லையா, நெய்க்கு நேர் லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், கேட். பூனை எப்படி கத்தும், மியாவ் இல்லையா, அந்த மியோக்கு நேர் லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், டாகு கொலைக்கும், பார்க்கு. நமக்கு ஆல்ரெடி லைன் போட்டு காமிச்சிருக்காங்க இல்லையா. அடுத்தது பாருங்கள், இந்த பக்கம் பி, ஹம், ஹெச்யூஎம், ஹம். நெக்ஸ்ட்டு ஃப்ராகுக்கு வந்து க்ரோக்குக்கு நேர் லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்து டாங்கி ப்ரே. ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு லைன் ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா. நெக்ஸ்ட்டு பாருங்கள், வாட் வி சே, நாங்கள் என்ன சொல்கிறோம், இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு இங்கே பிக்சரில் இருக்கிறது டக். ஓகேவா. டக்கோட ஸ்பெல்லிங் DUCK. ஐ ஆம் அ டக், ஐ குவாக். எழுதிக்கிறீங்களா? ஐ ஆம் அ டேஸில் டக், அது எப்படி ஒலி கொடுக்கும், குவாக். ஐ ஆம் அ டக், ஐ குவாக். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ரேபிட். ஐ ஆம் அ ரேபிட், ஐ ஸ்குவீக். எழுதிக்கலாமா? ஐ ஆம் அ ரேபிட், ஐ ஸ்குவீக். ஷீப்னா ஆடு, செம்மறி ஆடு. ஐ ஆம் அ ஷீப், ஐ ப்ளீட்னா கத்துறது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பிக்குனா பன்றி, அது உருமும், கிரண்ட்டு. அதுக்கு பேர் என்ன, கிரண்ட்டு. ஐ ஆம் அ பிக், ஐ கிரண்ட், உருமுறது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஐ ஆம் அ ரூஸ்டர்னாலும் காக்குனாலும் ஒன்று தான். ஓகேவா சில்ட்ரன்? நம்ம ஒரு புது வார்த்தையை கற்றுக்கலாம். ஐ ஆம் அ ரூஸ்டர், ஐ க்ரோ, கொக்கரிக்கிறது. கோழி என்ன செய்யும், கோழி கொக்கரிக்கும் இல்லையா. ஐ ஆம் அ காக், ஐ க்ரோ அப்படியும் எழுதிக்கலாம். ஐ ஆம் அ ரூஸ்டர், ஐ க்ரோ அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேவா சில்ட்ரன்? இப்போ இந்த அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் இதோட சவுண்டு உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிச்சு. அனிமல்ஸ் பேர்ட்ஸோட சவுண்டு தான் நம்ம எப்படி பேசுகிறோம் அதை போல். ஓகேவா சில்ட்ரன்? ஸோ இந்த லெட்டஸ் பில்ட் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். தட்ஸ் ஆல் சில்ட்ரன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இன்னும் நம்ம வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.